காலையிலேயே துணி ஊற வச்சு துணியும் கையோட துவைச்சு போட்டுட்டேன். தம்பி எந்திரிச்சானா அப்புறம் அவனும் தண்ணியில் வந்து விளையாடுவான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளேயே துணி டெய்லியுமே துவைச்சு போட்டுருவேன். ஆட்டுக்கு தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக கடலக்கொடி வாரி போட்டேன். அது சாப்பிட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் அவர் தவை வெட்டிட்டு வந்து கட்டிக்கிறேன் அப்படின்னாரு. மாட்டுக்கிட்ட போயிட்டு மாட்டுட்டு இருந்த சாணம் எல்லாத்தையும் வாரிட்டு தட்டு எடுத்துகிட்டு வந்து போட்டார். அவரே கொஞ்சம் வாரி போட்டு போயிருந்தார். அந்த கட்டையெல்லாம் கொஞ்சம் கிடைக்காம இருந்தது. அதை எல்லாத்தையுமே பொறுக்கி தனியாக போட்டுட்டு தண்ணி வச்சு மாடெல்லாம் பிடிச்சி நிழல்ல போட்டாச்சு. ஜேசிபி வந்தது. கொஞ்சம் இந்த ஆட்டு தவையெல்லாம் நடுக்காட்டிலே இருந்தது. அதெல்லாம் பிடுங்கலான்னு சொல்லிட்டு வர சொல்லியிருந்தார். அவர் வெளியில் போயிட்டார். அதனால் நான் தான் கூட்டிகிட்டு போய் காடை காமிச்சேன். அவங்க நல்லா வேரோடவே பிடுங்கி தனியாக வச்சுட்டாங்க. தனியாக ஒரு ஓரமாக தள்ளி விட்டுட்டு அந்த இடத்த எல்லாத்தையுமே நல்லா காடு அளவுக்கு சமப்படுத்திட்டு கிளம்பிட்டாங்க. அந்த ஈரத்துக்கு எல்லாம் கொக்கெல்லாம் வந்து உட்காந்து எல்லாம் புழு இருந்தது எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது.